அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மிஸ்டர் லேடிஸ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியனுடைய தயவான படிவான வணக்கங்கள். அடியன் புதிய பெரியன் சித்தா வர்மா வைத்தியர் மற்றும் கைரோ தெரபிஸ்ட். இந்த வீடியோ ஆஸ்துமா பற்றியானது. ஆஸ்துமா, சளி தொந்தரவுகள், கப தொந்தரவுகளான நோய்களானது. இந்த வீடியோ, இந்த காணொளி சித்தர்களையும் சித்த மருத்துவத்தையும் நம்புவர்களுக்கும் ஏற்றுக்கொண்டு சித்தர்கள் வாழ்வியல நடப்பவர்களுக்குமானது, மாறாக அனைவருக்கும் அல்ல என்பதை இதன் வழியே அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்துமா வந்துருச்சு, சளி தொந்தரவு, என்ன சார் பண்ணலாம்? வறட்டு இருமலா இருக்குது, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னாக்க, சளி தொந்தரவு உடனே சளி பிடிச்ச உடனடியாக நம்ம மருத்துவமனைக்கு வைத்தியரையோ நாடுறதை விட்டுட்டு வீட்டில் சில வகையான மருந்துகளை நம்ம இப்போ மழையில் நனைஞ்சிட்டோம், நீர் கோத்துக்குச்சு உடனடியாக வீட்டுக்கு வந்த உடனடியாக புதினா ஒரு கைப்பிடி, துளசி ஒரு கைப்பிடி, அது புதினா, துளசி, கற்பூரவள்ளி மூணையும் ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து நல்லா ஒரு 5 லிட்டர் 10 லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு, நல்லா கிளி போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிங்க. ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த ஆவி தலையெல்லாம் போயிட்டு நீர்க்கோவை, நீரில் பிடிச்சிக்கிறது எல்லாமே வெளியே எடுத்துரும். உள்ளுக்குள்ளார ஒரு அரை வெத்தலை, 4 மிளகு, 4 கிராம்பு வச்சு நல்லா மென்று பொறுமையாக மென்று முழுங்கி சூடாக 1 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ஓய்வு எடுத்துருங்க. இல்லை சார், அதுக்கு மேலே இருமல் வருது சார், என்ன பண்ணுறது? நெஞ்சில் நீர் கோத்துச்சு, சளி கோத்துச்சு சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னாக்க, இருமலில் 2 வகை இருக்குது. உடம்புல சூடு ஆயிட்டாலும் சளி கோத்துக்கிட்டு இருமல் வரும், அது வறட்டு இருமல். இதுக்கு உடம்பு சூடாச்சு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு இரும்பது உடம்புல, அதாவது நுரையீரலில் சளி கோத்துக்கிட்டு நீர் கோத்துக்கிட்டு சளி, நெஞ்சு சளி பிடிச்சிக்கிட்டு இருமல் வரும். இது குளிர்ச்சினால வர சளி. முதல்ல நம்ம குளிர்ச்சினால இருமலா இல்லை சூடுனால இருமலா அப்படின்னு நம்ம அடையாளம் பார்த்துக்கணும். சூடுனால வர இருமல் பார்த்தீங்கன்னா சளி வெளியே வராது, வெறும் சூடாவே வறட்டு இருமலாவே இருக்கும், சளி வராது. குளிர்ச்சினால வர இருமல் சளி கதுக்கு ஒவ்வொரு தும்மலுக்கும் ஒவ்வொரு இருமலுக்கும் நமக்கு சளி வரும். அப்ப இதை வச்சு நம்ம அடையாளம் வச்சு கொள்ளலாம். அதுக்கு அடுத்துட்டு சூடுனாலையா இருமலால வருது, அப்புறம் சளி நமக்கு எதனால வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, சப்போஸ் குளிர்ச்சினால சளி வந்ததுனாக்கா நம்ம அந்த மாதிரி வெத்தலையில இதை வச்சு சாப்பிடலாம். இல்லைனாக்கா சுக்கு, மிளகு, திப்பிலி 3ஐயும் சுத்தி பண்ணி அரைச்சி ஒரு 1/4 ஸ்பூன் தேனில் குழப்பி காலை இரவு உணவுக்கு பிறகு சுக்கு, மிளகு, திப்பிலி சமளவு எடுத்து பொடி செய்து தேனில் குழப்பி, சுக்கு சுண்ணாம்புல தடவி தான் சுட்டு தான் சுரண்டி எடுத்துக்கணும். மிளகு வறுத்துடணும். சுக்கு திப்பிலியில் சும்மா ஒரு எலுமிச்சை சாறுலையோ அல்லது இல்லை தெளிச்சுக்கிட்டா போதும், அது ஒன்றும் பெருசாக சுற்றி இருக்காது. 3ஐயும் சுற்றி பண்ணி பொடி பண்ணி ஒரு 1/2 ஸ்பூன் அல்லது 1/4 ஸ்பூன், சளி அதிகமாக தான் 1/2 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன் தேனில் குழப்பி காலை மாலை உணவுக்கு பிறகு சாப்பிடும். இந்த சூடான மருந்துகள் சாப்பிடும்போது உணவுக்கு பிறகு சாப்பிடும். வெறும் வயிற்றுல சாப்பிட்டா வயிற்றுல புண்ணு ஆகிடும். ஸோ இது மாதிரி இந்த மருந்து அதெல்லாம் திரிகடுகு. இதை சாப்பிட்டீங்கன்னா குளிர்ச்சினால வருகின்ற சளி சரியாயிடும். அதுக்கும் சரியாகலைனாக்கா ஆடாதோட டானிக்கு, ஆடாதோட சாப்பிட்டா பாடாத வாயும் பாடும் அப்படின்னு மருத்துவ பழமொழி. இருமலுக்கு ஆடாதோடை, இதயத்துக்கு கரிசாலை அப்படின்றது மருத்துவ பழமொழி. இதயத்துக்கு கரிசாலை சாப்பிட்டா இதயம் பலமா இருக்கும். இருமலுக்கு ஆடாதோடை. இப்போ ஆடாதோட செய்த டானிக்கு நம்ம நல்ல ஒரு பெரிய லெவலில் நல்லா குணமளிக்கக்கூடியது நம்ம பண்ணுறோம். நீங்கள் ஒரு கடையில் கூட ஏதோ நல்ல கம்பெனியாக நல்லா குணமளிக்குதான்னு நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா நமக்கு அது உங்களோட அனுபவம், எந்த கம்பெனி எப்படி செய்யுது. ஆடாதோட டானிக் காலை இரவு உணவுக்கு பிறகு 1 ஸ்பூன் சாப்பிட்டு சூடாக டம்ளர் தண்ணி குடித்தாலும் ரெடி ஆகிடும். சுவாச கோடாரி மாத்திரை, அது ஒரு ஃபார்முலா. அதுக்கு சரியாகலாம் சுவாச கோடாரி மாத்திரை. அந்த மாத்திரை காலைல 2 மாத்திரை, சாயங்காலம் 2 மாத்திரை நீங்கள் வெந்நீரில் சாப்பிட்டாலும் இது சரியாகும். அதுக்கடுத்து கண்டங்கத்திரி லேகியம். கண்டம் அப்படின்னாவே இந்த தொண்டை பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டம் இங்கே சளி பிடிச்சிக்கிட்டு கோழையை பிடிச்சிக்கிட்டு நமக்கு தலைப்பகுதியெல்லாம் பிரச்சனை பண்ணும். இருமல், கரகரப்பு, தொண்டை கரகரப்பு, இது போன்ற நோய்களாம் சளினால். அதுக்கு கண்டங்கத்திரி லேகியம். இந்த லேகியத்தை காலைல 1/2 ஸ்பூன், சாயங்காலம் 1/2 ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு இந்த சளினால், இந்த குளிர்ச்சினால் வருகின்ற சளி தொந்தரவு சரியாகும். பொதுவாகவே லிவர் சரியான முறையில் இயங்கலை, லிவர் சரியான முறையில் ஃபங்க்ஷன் ஆகலனாலும் நமக்கு இந்த சளி தொந்தரவுகள் வரும்.
அதனால நீங்கள் கரிசாலை கற்பம் இது போன்ற மருந்து கீழாநெல்லி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து லிவருக்கும் கொஞ்சம் மருந்து எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் எதுவும் சரியாகலைனாக்கா லிவருக்கு கொஞ்சம் மருந்து எடுத்து லிவரை சூடு பண்ணிட்டு, ஏன்னா இது வெள்ளீரல்னாக்கா லங்ஸ். நமக்கு வந்து வெள்ளீரல் லங்ஸுக்கு வந்து சித்தர்கள் வந்து வெள்ளீரல்னு சொல்றாங்க. ஏன் ஈரல் கன்சிடர் பண்றாங்கன்னா, இந்த நுரையீரலும் கல்லீரலை நம்பி தான் இருக்குது. கல்லீரல் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. கல்லீரல் பலமா இருந்தால் தான் நுரையீரல் பலமா இருக்கும். நுரையீரல் பலமா இருந்தால் தான் இதையும் பலமா இருக்கும். இப்போ நுரையீரல் இருக்கிற இன்ஃபெக்ஷனுக்கு வந்து கல்லீரலுக்கு சேர்த்து மருந்து சாப்பிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து நுரையீரல் தொந்தரவு சீக்கிரமா சரியா பண்ணும். சளி பிடிச்சிட்டு கம்பல்சரி வந்து மலச்சிக்கல் வரும். அதனால ஏதோ ஒரு மலை இலக்கி போட்டுக்கணும். கண்டிப்பா ஒரு நீலாவரை சோர்ணமோ ஏதோ ஒரு மலை இலக்கி போட்டினாக்கா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா நல்லா அருமையா வந்து ஃப்ரீயா மலம் காலை மலை 2 வேளை மலம் போனால் சீக்கிரமா வந்து சளி தொந்தரவுகள் வந்து சரியாகும். ஓகே. இப்போ வந்து இது வந்து குளிர்ச்சினால வர இருமல் சளி தொந்தரவுக்கு ஆஸ்துமாவுக்கு இது ஒரு மருந்து. இல்லை சார் எனக்கு வந்து சூடுனால வருது, உடம்பு சூடாகி அதனால வரட்டு இருமல் வருதுன்னா கல்லீரல் சூடாகி போச்சுன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கீழாநெல்லி கரிசாலையை வந்து நல்லா இது ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா ஆட்டி மோரில் ஒரு டம்ளர் குடிக்கணும். அல்லது பனகற்பட்டியை வந்து சேர்த்து கற்கண்டோ இல்லை பனகற்பட்டியோ நீங்கள் வந்து சப்பி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு குளிர்ச்சியாகி ரெடி ஆகும். இல்லை அதிமதுரம் மாத்திரை சாப்பிட்டாவும் வந்து உடல் குளிர்ச்சி ஆகிட்டு குறையும். ஒரு ஃபார்மா இருக்குது, அதாவது ரத்த இருமல் வந்து ரத்தமாக சில பேர்த்துக்கு வரும். வறட்டு இருமல், நுணுக்கு இருமல், தொண்டை கரகரப்பு இருக்குது, நாக்கு வறட்சியாக இருக்குது, தொண்டை வந்து வறட்சியாக இருக்குது. இது மாதிரியான சிம்டம் எல்லாம் வந்தால் நமக்கு வந்து இது வந்து சூடுனால ஏற்பட்ட தொந்தரவு சளி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு போயிட்டு நீங்கள் சூடான மருந்துகளோ ஆடதோட மருந்துகளோ சுவாச கோளாறியோ திரிகடுக்கோ போய் சாப்பிடக்கூடாது. ஏற்கனவே வறட்டு இருமல் சூடாகி தான் வருது. அப்போ வந்து நீங்கள் குளிர்ச்சினால் வந்த மருந்துக்கு சாப்பிடக்கூடிய மருந்தை இதுக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப சூடு அதிகமாகிடும். அப்போ நம்ம வந்து குளிர்ச்சிப்படுத்தணும். வறட்டு இருமல் இருந்தால் குளிர்ச்சிப்படுத்தணும். அதுக்கு என்ன ஒரு மருந்துனாக்க அதிமதுரம் தூள் வந்து 10 கிராம். அதுபோல் வெண்மிளகு வெள்ளை கலரில் இருக்கிற மிளகு அதோட சூரணம் செஞ்சு ஒரு 10 கிராம். வெங்காரம் நாட்டு மருந்துகள் கிடைக்கும், வெங்காரத்தை நல்லா வானலில் போட்டு பொரிச்சு எடுத்தது ஒரு 10 கிராம். கற்கண்டு தூள் ஒரு 20 கிராம். அப்புறமா பனக்கற்கண்டு தூளாக தான் நல்லது. இது 4ஐயும் வந்து ஒன்றாக்கி இந்த நான் சொன்ன ரேஷியோவில் ஒன்றாக்கிட்டு சாதம் வடித்து கஞ்சி தண்ணி அதில் போட்டு நல்லா ஒரு 2-3 மணி நேரம் அரைச்சிக்கிட்டு மெழுகு மாதிரி ஆகும். அந்த மெழுகாக ஆன பிறகு சுண்டக்காய் அளவுக்கு ஒரு மாத்திரையாக உருட்டி வச்சு காய வச்சுக்கலாம். இது ஒரு மிக உயர்தரமான ஒரு மருந்து. ஜட்ஜி பலராமையா சொன்ன மருந்து, மிக அனுபவமான மருந்து. வறட்டு இருமலுக்கு நான் ரொம்ப காலம் ரொம்ப பேத்துக்கு அப்படிமா சளி வராது, இருமிட்டே இருப்பாங்க, சளி வராது. அதெல்லாம் வறட்டு இருமல்லாம் அர்த்தம். ரொம்ப நாள் சரியாகாது. அதுக்கு வந்து நான் சொன்னபடி இந்த அதிமதுரம், வெண்மிளகுத்தூள், வெங்காரம், கற்கண்டு தூள் இது 4ஐயும் வந்து சாதம் வடிச்ச தண்ணியில் ஒரு 3 மணி நேரம் அம்மியிலையோ இல்லை கல்வத்திலே போட்டு அரைச்சி ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு மாத்திரை உருண்டை பண்ணி காய வச்சுக்கணும். காய வச்சு இந்த மாத்திரையை 2 மாத்திரை காலை மாலை உணவுக்கு முன்னாடி, ஏன்னா இது வந்து குளிர்ச்சி மருந்துலாம் உணவுக்கு முன்னாடி, சூடு மருந்து உணவுக்கு பின்னாடி. உணவுக்கு முன்னாடி 2 மாத்திரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா வறட்டு இருமல், நுணுக்கு இருமல், தொண்டை கரகரப்பு, நாக்கு வறட்சி இது எல்லாமே சரியாயிடும். நான் திரும்ப சொல்ற மாதிரி இது வந்து சூடுனால வர இருமலுக்கு சளிக்கு மருந்து. இப்போ இதை சாப்பிட்டு கூட வந்து கீழாநெல்லி ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு வந்து நம்ம வந்து பாலில் அரைச்சி எடுத்து குடிக்கலாம். ஏன்னா லிவர் வந்து குளிர்ச்சி ஆகும். ஏன்னா உங்களுக்கு உடம்பு சூடாகுதுன்னா லிவர் தான் சூடாகுதுன்னு நினைக்கணும். ஏன்னா லிவர் தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய டாக்டர். அதனால வந்து லிவர் சூடாகுதுனாக்க நம்ம வந்து பல நோய்களுக்கு வந்து வித்தி அடையும். அதனால வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குடிக்கிறது, காலை ஒரு வேளை மோர் சோறு சாப்பிட்றது, காலை மாலை 2 வேளை பாத்ரூம் போகிறது, 10 மணிக்கு படுத்துறது. இது யாருக்கு வரும்னாக்க நைட்டெல்லாம் தூங்காமல் இருக்கிறாங்களா, மொபைலே முறைக்கி பார்த்துட்டு அவங்களுக்கு தான் சூடாகும். 10 மணிக்கு எப்படியோ 10 மணிக்கு படுத்துட்டு லிவரை குளிர்ச்சிப்படுத்தணும். 6 மணிக்கு முன்னால் சாப்பிடணும், 10 மணி முன்னாடி படுத்துடணும். விடியகாலம் 5 மணிக்கு முன்னாடி ஏஞ்சிடணும். சூரியன் வரதுக்கு முன்னாடி ஏஞ்சிடணும். சூரியன் வந்த பிறகு ஏஞ்சிங்கன்னா உடம்பு வந்து சூடாகும். ஸோ இந்த பழக்க வழக்கத்தில் இருந்தால் நுரையீரல் பலப்படும். இல்லை சார் நுரையீரல நீர் கோத்துக்குச்சு, அடுத்து தோணும் சார் நுரையீரலில் நிறைய சளி இல்லை ஆனால் நீர் கோத்துக்குச்சு, என்ன சார் பண்ணுறது? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஓட்டை போட்டு தான் எடுக்குனாங்க. அதுக்கு தான் நாம் சொன்ன மாதிரி மூக்கரட்டை சூறணும். மூக்கரட்டை புனர்வாழ ரசாயனம், மூக்கரட்டை சூறணும், தேனில் குழப்பி இல்லை கஷாயம் வச்சு குடிச்சிங்கனாக்க உங்களுக்கு சிம்பிளாக நுரையீரல நீர் கோத்துக்கிறது கரைஞ்சி விடுது. எந்த ஆப்ரேஷன் பண்ணதில் நுரையீரலில் ஓட்ட போட வேண்டிய அவசியம் இல்லை. மூக்கரட்டையை மறக்காதீங்க. நுரையீரலுக்கு நீர்க்கோவைனா மூக்கரட்டை தான். ஸோ இது போல விஷயங்களில் பழக்கம் ஒழுக்கம் 2ஐயும் கலந்து நம்ம வந்து சரியான முறையில் உடம்புக்கு விரோதமாக இல்லாமல் இருந்தோம்னா, ஏன்னா நுரையீரல் எவ்வளோக்கு எவ்வளோ பலமாக இருக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோதான் இதையும் நமக்கு லைஃப் வரும். ஏன்னா நுரையீரலும் இதுவும் மிக மிக நெருங்கிய ஒரு நண்பர்கள், ஒன்றை சார்ந்து இருக்குது.
இதய நோய் வந்தால் நுரையீரலுக்கு சேர்த்து மருந்து கொடுக்கணும். நுரையீரல் நோய் வந்தால் இதயத்துக்கு சேர்த்து மருந்து நம்ம கொடுக்கணும். அதனால வந்து இதயத்தை பலப்படுத்தக்கூடியது, இதயத்துக்குள் நண்பனாக இருக்கக்கூடியது நுரையீரல். அதனால் அதனால் வருகின்ற நோய்களாகிய ஆஸ்துமா, சளி பிடிக்கிறது, கபநோய் வந்து 96 வகையான கபநோய்கள் எல்லாமே நுரையீரலில் தான் தாக்கும். அதனால வந்து வெளியே 6 மணிக்கு மேலே போகும்போது நம்ம வந்து காதை வந்து முக்கால்வாசி மூடிக்கலாம். இரவுல இந்த ஆஸ்துமா உள்ளவங்க நைட்டில் வந்து வெளியே போக வேண்டியதில்லை. காலையில் சூரியன் வந்த பிறகு வெளியே போங்க. 10 மணி ஆனால் படுத்துருங்க. கண்டிப்பாக வந்து குணமாகும். எந்த லெவல் ஆஸ்துமா இருந்தாலும் நம்ம பலருக்கும் இந்த மருந்துகள் எல்லாம் கொடுத்து குணப்படுத்துகிறது. பெருமருந்தெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம தாளகம் இது போன்ற பெரிய மருந்துகள்லாம் அது வைத்தியர்களை துணை கொண்டு வைத்தியர்களை அணுகி நீங்கள் வந்து பெற்று அதனால் வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். நீங்களே செய்யறதா இருந்தால் இந்த மாதிரியான மருந்துகளை செய்து குணம் பெறலாம். கண்டிப்பாக இதுலேயே வந்து ஸ்டேஜ் 1, 2, 3 லெவலுக்கும் சரியாகும். ரொம்ப நாள் கேஸு தான் இதில் வந்து சரியாகும். அப்போ சரியான வைத்தியர்களை கொண்டு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து குணம் பெறலாம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் மின்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.